ஸோ வணக்க மகளே, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, புதூரில் இருக்கக்கூடிய லதா மஹால் அப்படின்ற ஒரு இடத்துல தான் இருக்கோம். ஸோ இங்கே எதுக்குடா வந்திருக்கு அப்படின்னு கேட்குறீங்களா? காரணம் இருக்கே, நம்ம ஃப்ரெண்டோட தம்பிக்கு மேரேஜ். ஸோ நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த விஷயமாக தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். ஸோ தம்பிக்காக இல்லாட்டியும் பிரியாணிக்காக நம்ம வந்தாகணுமே. இப்போ நம்ம குடுகுடுன்னு ஏறி போய் மாப்பிள்ளை எங்கே இருக்கார் அப்படின்னு கேட்டோம். ஸோ மாப்பிள்ளை ரூம் எது அப்படின்னு கேட்டேன். இதுதான் மாப்பிள்ளை ரூமு, இங்கே தான் இருக்காப்புல அப்படின்னு சொல்லிட்டு அவரை காமிச்சாங்க. ஸோ மாப்பிள்ளையை வந்தாப்புல தரமா. ஸோ உன்னைய பார்க்க வரல, பார்த்து முடிச்சாச்சு, நான் பிரியாணியை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. நம்ம ஃப்ரெண்டு வந்தான். ஸோ இவன் தான் நம்ம ஃப்ரெண்டு. ஸோ அவனை மிஸ் பண்ணிவிட்டு நம்ம நேராக எங்கடா பிரியாணி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தேடி போனோம்னா, இங்கிட்டு எங்கே இருக்குது இந்தா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாஸ்டர் வந்து கிண்டிக்கிட்டு இருந்தார். ஸோ அப்போ தான் வந்து அடுப்பு பயங்கரமாக பற்ற வச்சு எரிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. உண்மையிலேயே உங்கள் வேலை ரொம்ப டஃப்புங்க. ஏன்னா நான் வந்து இந்த வெங்காயம் கிண்டுறப்ப மட்டும்தான் என்னால் வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு. பயங்கர அனலுங்க, கிட்டத்தட்ட ஒரு 300 டிகிரி இருக்கும் போல். எப்படி தான் மனுஷன் வேலை பார்க்குறாருன்னு தெரில. ஸோ அப்படியே டெம்ப்ட் ஆயிடுச்சு, அந்த லெவலுக்கு பயங்கர ஹீட்டு. இருந்தாலும் உங்களுக்காக நான் அந்த வீடியோ ஷூட் பண்ணேன். ஸோ பாதி வீடியோ தான் என்னால் ஷூட் பண்ண முடிஞ்சிச்சு. மீதி வீடியோலேயே ஃபோனே ஹை டெம்பரேச்சர் காமிச்சு ஆஃப் ஆயிடுச்சு. ஸோ அதனால் நம்ம வெளியே வந்துட்டோம். ஆஃப்டர் தட் அவங்க வந்து பிரியாணி செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் ஒரு வீடியோ எடுத்தோம். ஸோ அந்த வீடியோ தான் நம்ம அடுத்து கண்டினியூவில் பண்ண போகிறோம். இவர் ஒரு மாஸ்டர், அடுத்து இன்னொரு மாஸ்டர் இருக்காப்புல. அவர் தான் ரொம்ப பாசக்கார மாஸ்டராக இருந்தார். ஸோ பிரியாணி கிண்டி முடிச்சதுக்கப்புறம், ஷேக் பாய் வாங்க பிரியாணியை ஓப்பன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாப்புல. ஸோ இன்னொரு அண்டா வந்து தம்மில் இருக்குது. ஸோ வரிசையாக 3 அண்டா. ஒரு அண்டா ஓப்பன் பண்ணுறப்ப நம்மளை கூப்பிட்டாப்புல, வாங்கப்பா எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை ஓப்பன் பண்ண போயிடும். பார்த்தீங்களா, சும்மா நூடுல்ஸ் மாதிரி இருக்குங்க பிரியாணி. வேறு லெவலாக பண்ணியிருக்காருல இந்த மாஸ்டர். பார்த்தீங்களா, ஃபுல்லாக கிண்டினதுக்கப்புறம் பார்த்ததுக்கப்புறம் இன்னும் நல்லா இருந்துச்சு. ஸோ அதையும் நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணி பாருங்கள். ஃபுல்லாக கடைசியில் இருக்குது. பயங்கரமாக இருக்குல்லங்க சும்மா. இந்த மாஸ்டர் தாங்க நம்ம வந்து டேஸ்ட் வைஸுமே பயங்கரமாக இருந்துச்சுங்க உண்மையிலேயே. ஸோ அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பார்த்தீங்களா, பயங்கரமாக இருக்குல்ல. இவர் தான் அந்த மாஸ்டர். ஸோ ரொம்ப பாசக்கார மாஸ்டருங்க உண்மையிலேயே. ஆனால் உண்மையிலேயே உங்கள் வேலை ரொம்ப டஃப்புங்க. 300 டிகிரியிலேருந்து வேலை பார்க்குறதுலாம் அவ்வளோ ஈஸி கிடையாது. ஒரு ஆள் அவ்வளோ பெரிய சட்டி, கிட்டத்தட்ட வெயிட்டே பயங்கரமாக இருந்துச்சு. தெரிஞ்சு அதெல்லாம் நகட்டி போடுறதுக்குள்ளேயே டங்குவார் அந்துருன்னு வரல, அதே மாதிரி தான் நமக்கு இருந்துச்சு பார்க்குறதுக்கே. ஸோ இருந்தாலும் நம்ம பிரியாணி மாஸ்டரை பாராட்டுறது வந்து தப்பு கிடையாது. ஏன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. காதர் பாயோட கை பக்குவம் நைட்டில் கூட கையை சரி போகல, அந்த மாதிரி ஃபுல்லாக வீடியோ எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம பந்தியில் தண்ணியை தெளித்து ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்களேன். சும்மா இலையை வேறு லெவலாக வந்துச்சு. அதை ஸ்லோமோ வேறு எடுத்துட்டோம். என் கையில் கேமரா இருந்த காரணத்தினால் வேறு அளவு வச்சு எடுத்தேன். ஸோ பன் அல்வா வந்துருச்சு. அடுத்து இது என்ன, தயிர் வெங்காயம் வந்து விட்டது. அடுத்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காயும் வந்து விட்டது. ஸோ 3 வந்துருச்சு. அப்படியே பராக் பார்த்துக்கிட்டே வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தப்போ மாஸ்டர் வந்தார். மறுபடியும் அவர் ஒரு வாட்டி டேக்கில் காமிச்சிருவோன்னு சொல்லிட்டு, இவர் தான் மாஸ்டர் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா எங்கே அது 65 வருதுங்க. உண்மையிலேயே இந்த 65 சொல்லி ஆகணும், ரொம்பவே ஜூஸியாகவும் டேஸ்டியாகவும் இருந்துச்சுங்க. நான் சாப்பிட்ட 65ல இது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலு. பிச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு கண்டிப்பாக. பார்த்தீங்களா, இலை கொஞ்சம் சின்னதாக போச்சு, அதுதான் கொஞ்சம் சங்கட்டமாக போச்சு. பார்த்தீங்களா, நல்லா மசாலா போய் உள்ளே வரைக்கும் நல்லா டம்ப் ஆகி வெந்துருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சுங்க. ஆனால் பரவாயில்ல, 2-3 பேர் தான் வேலை பார்த்தாங்க. பயங்கரமாக சமைச்சிட்டாங்க. ஒரு 300 பேர்கிட்ட சாப்பாடு செஞ்சுருப்பாங்க. பரவாயில்ல, உண்மையிலேயே ரொம்ப திறமைக்கார ஆளுக தாங்க. பார்த்தீங்களா, பிரியாணி வந்துருச்சு. சும்மா அனல் பறக்க கொதிக்க இலை தான் பத்தலை, கொஞ்சம் சின்னதாக இருந்துச்சு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பிரியாணி டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலு. அதுக்கு மேலே அந்த தால்ச்சாவை ஊற்றி சாப்பிட்ற அந்த டேஸ்ட் இருக்கே, ஜோ கொதிக்குது. இல்லைன்னா நல்ல பீஸாக பெரிய பீஸாக எடுத்து காமிக்கலான்னு தான் பார்த்தேன். அந்த பக்கம் ஒரு கால் தெரியுது, அது கால் இல்லையா, எலும்பா. இவ்வளோதான் என்னால் எடுக்க முடிஞ்சிச்சு. கொதிக்குதுங்க பயங்கரமாக. பார்த்தீங்களா, இந்த காலை தான் தூக்கலான்னு பார்த்தேன், ஆனால் முடியல, கொதிக்குது சரியாக. பட் உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. மஸ்ட்டு ட்ரை. கண்டிப்பாக வந்து நம்ம மானிட்டைஸ் ஆனதுக்கப்புறம் இந்த மாஸ்டரை கூப்பிட்டு தான் நம்ம வந்து சமைச்சு எல்லாேருக்கும் ஒரு பெரிய ஒரு கிவ் அவே பண்ண போகிறோம். ஸோ தேங்க்யூ கைஸ்.